லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஆதி மருத்துவர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்பே வள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் 41. காலம் அறிதல். குறட்பா 409. காலம் அறிந்து செயலாற்றுதலின் பயனையும் வலிமையையும் கருத்தாய் உரைத்தது காலம் அறிதல் அதிகாரம். காலம் அறிந்த காகம் கூகையை வென்றுவிடும். நில்லாத செல்வத்தையும் காலம் அறிந்தால் செல்லாது காத்து விடலாம். கருவியும் காலமும் வாய்த்தால் அரிய செயல் வேறு இல்லை. உரிய காலமும் இடமும் வாய்க்க உலகமே கிடைக்கும். கலங்காது காலம் கருதினால் நில உலகம் பெறலாம். கடா போல பின்வாங்கி காலம் அறிந்து தாக்குதல் நன்று. நீரு பூத்த நெருப்பென பகைவல்ல காலம் கருதுபவர் அறிவுடையோர். பகை பொறுத்து இருக்க பகைவர் தலை உருளும் காலம் வரும். உரிய காலம் வந்ததும் அரிய செயல்களை முடித்துவிட வேண்டும். கொக்கு போல் அமைதி காத்து அதன் குத்து போல் செய்து முடி என்று கூறி முடிகின்றது வள்ளுவரின் காலம் அறிதல் அதிகாரம். செயலாற்ற வாய்ப்பான காலம் அறிதல் வேண்டும். இந்த வாய்ப்பான காலம் அறிந்து விரைவாக செயல்படுதலை நமக்கு உணர்த்த வல்லது காலம் அறிதலின் இறுதி குறட்பா. கொக்கு ஒக்க கூம்பும் பருவத்து மற்ற அதன் குத்து ஒக்க சீர்த்த இடத்து. சொற்பொருள். கொக்கு ஒக்க, கொக்கு எனும் பறவை ஒத்திருக்க, கூம்பும் ஒடுங்கிய சுருங்கிய பருவத்து காலத்தில் மற்ற அவ்வாறன்றி அதன் குத்து கொக்கின் கொத்துதல் ஒக்க ஒத்திருக்க சீர்த்த இடத்து வாய்த்த காலத்தில். கருப்பொருள். வாய்ப்பு ஒடுங்கிய காலத்தில் கொக்கு போல அமைதியாக இருக்க வேண்டும். வாய்த்த காலத்து கொக்கு விரைந்து மீனை குத்துவது போல் விரைந்து செயல்பட வேண்டும். தக்க இரையை நோக்கி கூம்பி இருக்கும் கொக்கை போல காலம் நோக்கி நிற்க. தக்க இரை வாய்த்த பொழுது அக்கொக்கு விரைந்து குத்தி எடுப்பதை போல ஏற்ற காலம் வாய்க்குமிடத்து விரைந்து செயல்படுக. ஒரு செயல் கைகூடும் நேரம் அமையும் வரையிலும் தனக்கு உரிய இரையை எதிர்பார்த்து காத்திருக்கும் கொக்கை போல பொறுமை காத்திடுக. அது கைகூடும் சூழ்நிலை அமைந்துவிட்டால் உடனே காலம் நீட்டிக்காமல் விரைந்து அக்கொக்கு மீனை கொத்தி பிடித்திடல் போன்று விரைந்து செயல்பட்டு வெற்றி பெறுக. செயல் முடித்தற்கு தகுந்த காலத்திற்காக எவ்விதம் காத்திருக்க வேண்டும் என்பதையும் வாய்ப்பு நெருங்கியவுடன் எவ்வாறு விரைந்து செயலாற்ற வேண்டும் என்பதையும் விளக்குகின்றது குறள். கொக்கு தன் இரைக்காக நீர்ப்பகுதிகளில் காத்திருக்கும் பொழுது உள் ஒடுங்கி வாய்ப்பான வேளைக்காக பொறுமையாகவும் உள்ளே ஆயத்த நிலையுடன் விழிப்புடனும் காத்திருக்கும். இங்கு கொக்கின் தந்திரம் வலிமையானது. உருவில் சிறிய மீனை கொத்தாது. காரணம், அதனை கொத்துங்கால் நீரில் ஏற்படும் சலசலப்பில் பின்னால் வரும் பெரிய மீனை தப்ப விட்டுவிடக் கூடாதே என்ற எச்சரிக்கையாம். ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவும் வாடி இருக்குமாம் கொக்கு என்கின்றது வாக்குண்டாம். தண்ணீருக்கு நடுவே ஒரு கொக்கு வாட்டத்துடன் நின்று கொண்டு இருக்கிறது. அதன் காலை சுற்றி சிறிய மீன்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த கொக்கு அவற்றை கொத்தவில்லை. இது அந்த கொக்குக்கு மீன் பிடிக்க தெரியாது என்பதால் அல்ல. தன் பசியை தீர்க்கக்கூடிய பெரிய மீன் வரும் வரை கொக்கு பொறுமையாக காத்திருக்கும், அவசரப்படாது என்பதால் தான். வாடியிருந்த கொக்கா ஓடுகின்ற மீனின் வேகத்தை துல்லியமாக கணக்கிட்டு பாய்ந்து கவ்வும். மீன் பிடிப்பட்டாலும் வழுவிக்கொண்டு ஓடிவிடும் தன்மை கொண்டது. அதை தப்ப விடாது கொக்கு பிடித்து வைத்து பறந்து செல்லும். காலம் கூடியதை அறிந்து கொண்டவுடன் விரைந்து தவறின்றி செயல்பட்டு
மேற்கொண்ட முயற்சியை முடித்துக் கொள்ள வேண்டும் என்பதை திருவள்ளுவர் கொக்கின் செயல் முடிக்கும் திறனை காட்டி கூறுவது சிறந்த உவமை. காலம் அறிந்து கருத்துடன் காரியம் ஆற்றிக் கொள்க. கொக்கு ஒக்க கூம்பும் பருவத்து மற்ற அதன் குத்து ஒக்க சீர்த்த இடத்து. வாழ்க நம் தமிழ் மறை, வள்ளுவமாய் வாழலாம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.